அன்னை தமிழுக்கு வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் பிடித்த 10. திருவாசகம் பிடித்த 10. உம்பர்க்கு அரசே ஒளிவு அற நிறைந்த யோகமே, ஊத்தையேன் தனக்கு வம்பு என பழுத்து என் குடி முழுது ஆண்டு வாழ்வு அற வாழ்வித்த மருந்தே, செம்பொருள் துணிவே, சீருடை களலே, செல்வமே, சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, விடாது உகந்த விண்ணவர் கோவே, வினையேனுடைய மெய்ப்பொருளே, முடைவிடாது அடியேன் மூத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து எனையாண்ட கடவுளே, கருணைமா கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, அம்மையே, அப்பா, ஒப்பிழா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே, சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, அருள் உடை சுடரே, அழிந்தது ஓர் கனியே, பெரும் திரள் அரும் தவர்க்கு அரசே, பொருளுடை கலையே, புகழ்ச்சியை கடந்த போகமே, யோகத்தின் பொலிவே, தெருளிடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே, சிவபெருமானே, இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதமறியா வீறு இலியேற்கு விழுமியது அளித்தது ஓர் அன்பே, செப்புதற்கு அரிய செழும் சுடர் மூர்த்தி, செல்வமே, சிவபெருமானே, எய்ப்பு இடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவிலா ஆனந்தமருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுது ஆண்ட பிங்ககா, பெரிய எம்பொருளே, திரவிலே கண்ட காட்சியே, அடியேன் செல்வமே, சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்தருளுவது எங்கு எழுந்தருளுவது இனியே, பாச வேறறுக்கும் பரம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனற்கு அருளி பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, இயேசு உடை விளக்கே, செழும் சுடர் மூர்த்தி, செல்வமே, சிவபெருமானே, ஈசனே, உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, அத்தனே அண்டமாய் நின்ற ஆதியே, யாதும் ஈரிலா சித்தனே, பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே, சிவபெருமானே, பித்தனே, எல்லா உயிரும் ஆய்த்தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே, உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பறிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிழ ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் திரிந்த செல்வமே, சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, பொன்புலால் யாக்கை புரை கனிய பொன்னிடம் கோவிலா புகுந்து என் எம்பு எலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே, மாசிலா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கு எலாம் அறுத்த நல் ஜோதி, இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே, விண்ணவர்களுக்கு வேந்தனே, எங்கும் நீக்கமில்லாது நிறைந்திருக்கின்ற பரம்பொருளே, அழுக்கு மனத்தை உடையவனாகிய எனக்கு புதுமை என்னும்படி அருள்கணிந்து என் குடும்பம் முழுவதையும் ஆட்கொண்டு வினை போகமான வாழ்வை நீக்கி மெய்யான வாழ்வு வாழச் செய்த அருமருந்தே, செவ்விய நூற்பொருளின் முடிவே, சீர்மிகுந்த களலணிந்த செல்வமே, சிவபெருமானே, நானும் என்னை சேர்ந்தாரும் உய்யும் பொருட்டு உன்னை உறுதியாக பற்றினேன், இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது, காளையை விடாது வாகனமாக கொண்ட தேவர் பெருமானே, வினையின் விளைவாய் வருந்தும் அடியேனுடைய மெய்ப்பொருளே, புலால் நாற்றம் வீசுகின்ற புழுக்கத்தக்க இந்த உடம்பில் நான் கட்டுண்டு கிடந்து அழிந்து போகாத வண்ணம் காத்து என்னை ஆட்கொண்ட கடவுளே, பெருங்கருணை கடலே, உன்னை எந்த நேரமும் விடாது இருக பற்றினேன், நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது, தாய் போன்றவனே, தந்தையானவனே, ஒப்பில்லாத மாணிக்கம் போன்றவனே,
அன்பெனும் பாற்கடலில் விளைந்த அருமையான அமுதமே, பொய்மையான செயல்களை அதிகமாக செய்து காலத்தை வீணடித்து புலம் பற்றி அலைகின்ற உடலையும் கீழ்மை குணத்தையும் உடைய எனக்கு மிக மேன்மையான சிவபோகத்தை கொடுத்தருளினை. எம்பெருமானே, இவ்வுலகில் உன்னை உறுதியாக பற்றினேன். நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது? கருணை ஒளி வீசும் சுடரொளியே, கனிந்த நிலையில் உள்ள ஒப்பற்ற பழம் போன்றவனே, பேராற்றல் கொண்ட அருந்தவத்தினருக்கு அரசே, மெய்ப்பொருள் விளக்கும் மெய்ஞான நூல் ஆனவனே, புகழ்தலை கடந்த இன்பம் போன்றவனே, யோகத்தின் விளக்கமான பயான் அவனே, தெளிந்த மனத்தினை உடைய அடியாரிடத்து தங்கிய அருட்செல்வமே, சிவபெருமானே, அறியாமை நிறைந்த இவ்வுலகத்தே உன்னை உறுதியாக பற்றினேன். இனிமேல் நீ என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது? எமை ஆண்டருள்க இறைவா. ஒப்பும் உவமையும் இல்லாத தன்மையுடைய ஒருவனே, அடியேனுடைய மனதுள் விளங்குகின்ற அறிவொளியே, உண்மையானதும் நிலைபெறுடையதும் எது என்று அறிந்து கொள்ள மாட்டாத எனக்கு மெய்ஞானம் என்னும் சிறந்த பொருளை தந்த அன்பு வடிவானவனே, சொல்லுவதற்கரிய வளம் பொருந்திய ஒளிய வடிவினனே, நிலைத்த செல்வமே, சிவபெருமானே, யான் செயலிழந்து தளர்வுற்ற நிலையில் உன்னை உறுதியாக பிடித்து கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு நீ எழுந்தருளுவது எங்கு? சிக்கற்றவனாகிய என்னுடைய உள்ளத்தையே கோயிலாக கொண்டு எனக்கு எல்லையற்ற பேரின்பத்தை கொடுத்து என் பிறப்பின் மூலத்தை களைந்து என் குடும்பம் முழுவதையும் ஆண்டு கொண்ட தலைக்கோலமுடையவனே, எம்பெருமானை மெய்ப்பொருளே, தெளிவாக நான் கண்ட காட்சியானவனே, அடியேனுடைய நிலைத்த செல்வமே, சிவபெருமானே, இறுதியில் உன்னை இறுதியாக பற்றினேன். இனி நீ எழுந்தருளிச் செல்வது எங்கே? பிறவிதோறும் தொடர்ந்து வரும் பாசத்தலையை வேரோடு அறுக்கும் பழம்பொருளானவனே, அன்பு செய்யும் வகையை அடியேனுக்கு அருள் செய்து எனது வழிபாட்டை விருப்புடன் ஏற்றவனே, எனது உள்ளத்துள் புகுந்து அழகிய திருவடிகளை காட்டிய மெய்ப்பொருளே, கதிர்வீசும் ஒளிவிளக்கே, நிலையான செல்வமே, சிவபெருமானே, உன்னை உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் என்னை விட்டு நீ எங்கே செல்வது? என்னை காத்தருள்வாய் இறைவனே. அப்பனே, தேவராயும் அத்தேவர் உலகமாயும் என்ற முதற் பொருளே, சற்றும் முடிவில்லாத ஞான வடிவினனே, அன்பர்கள் உறுதியாய் பற்றி கொண்ட நிலைப்பற்ற செல்வமே, சிவபெருமானே, அடியாரிடத்து பெரு விருப்பு கொண்டவனே, எல்லா உயிர்களோடும் கலந்து அவையேயாய் அவை நிலைபெற காரணமுமாய் அவையல்லாது வேறு பொருளாய் நிற்கும் தன்மையும் உடையாய் மாயமுடையவனே, உன்னை இறுக பிடித்து கொண்டேன். நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது? பசிக்கும் காலத்தே குழந்தை அழுமுன்னே அதனை அறிந்து பாலை ஊட்டுகின்ற கருணையுடைய தாயை காட்டிலும் மிகவும் அன்பு கொண்டவனே, பாவியாகிய என்னுடைய உடம்பினை உருக்கி உள்ளத்தில் ஞான ஒளியை பெருக்கி அழியாத பெருன்பமாகிய தேனை பொழிந்து போகுமிடமெல்லாம் என் உடல் திரிந்த அருட்செல்வமானவனே, சிவபெருமானே, உன்னை நான் உறுதியாக பற்றினேன். நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளிச் செல்வது? காத்தருள்க. அற்பமாகிய என் புலால் நாற்றம் வீசும் மயிர்கால் தோறும் நெகிழ்ச்சி அடையுமாறு அதனை பொன்னாளாகிய கோயில் எனக் கருதி அதன் கண் எழுந்தருளியவனே, என் எலும்புகளையெல்லாம் உருகும்படி செய்து எளியவனாகிய என்னை ஆண்டருளிய ஆண்டவனே, குற்றமற்ற மாணிக்கமே, நீ என் உள்ளத்துள் புகுந்ததால் பிறப்பு இறப்பு வாழ்வு துன்பம் அறியாமை ஆகியவையின் தொடர்பு அறுபட்டு ஒளிர்ந்தது. இன்ப வடிவானவனே, உன்னை இறுக பற்றினேன். என்னை விட்டு இனி நீ செல்வதுதான் எங்கே ஐயனே? திருச்சிற்றம்பலம்.